ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, நீ நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு எதிர்கொள்ளணுன்றதுக்காகவும் தான் இந்த சாயப்பா நாளை விடியலில் உனக்கு ஒரு பரிசை கொடுக்க போகிறேன். இன்று இரவு 10 மணிக்குள்ளாகவே என் வார்த்தைகளை மனசை தூய்மையாக வச்சுக்கிட்டு நம்பிக்கையோடு நீ கேட்டினா, நாளையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை பொன்னான எதிர்காலமாக மாற்றிடுவேனே செல்லமே. மனசளவில் நீ எந்த அளவுக்கு சுமையையும் பாரத்தையும் வச்சுக்கிட்டு கவலைப்படுறான்னு எனக்கு தெரியும். கல்லை தரையில் சுமந்து கொண்டிருப்பது போல உன் மனதை அழுத்தும் பாரத்தை எல்லாம் இந்த சாயப்பா நான் இறக்கி வைக்கிறேன். எதிர்காலம் எப்படி இருக்குமோன்ற துயரம் இனி உனக்கு தேவையில்லை. உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை மாற்றிக்கவும் முடியாமல், அதை ஏற்றுக்கவும் முடியாமல் நீ மன அமைதி இழந்து வருத்தப்பட்டதெல்லாம் போதும். இப்போது என் அருளால் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி இந்த சாயப்பா செய்கிறேன் என் செல்லமே. வேற யார் உன்னை விட்டுட்டு போனாலும் கூட இந்த சாயப்பா ஒருபோதும் உன்னை விட்டுட்டு எங்கேயும் விலகி போக மாட்டேன். நீ அனுபவித்த வலியும் வேதனைகளும் மறுபடியும் உன் வாழ்க்கையில் வராத அளவுக்கு என் பாதுகாப்பு உன்னை சுற்றி நிற்கும். உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கையும் ஒளி நிறைஞ்சதாக நான் மாற்ற போகிறேன். உன் மனசு எந்த அளவுக்கு வலிக்குதோ அதை பார்த்துக்கிட்டு இருக்கட்டும், நான் உனக்கு எதுவும் செய்யாமல் இப்படியே சும்மா விட்டுற மாட்டேன். யாருக்கு வேணா நீ முக்கியம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் என் அன்பு பிள்ளையான நீ எனக்கு எப்போதும் முக்கியமான என் செல்ல பிள்ளைதான் என் செல்லமே. மற்றவங்க உன்னை புரிஞ்சுக்காம இருந்தாலும் என் அருள் எப்போதும் உன்னை விட்டு பிரியாது. உன்னை முழுசாக புரிஞ்சுக்கிட்ட இந்த சாயப்பா உன் அன்பையும் நம்பிக்கையும் வீணாக்க மாட்டேன். உன் வாழ்க்கையை ஆனந்த மலராக மாற்ற வந்திருக்கேன். உனக்கு உரிய அன்பும் மதிப்பும் பாதுகாப்பும் என் அருளால் உன்னை வந்து சேரும்படி நான் செய்கிறேன். உன்னை வழியிலிருந்து விடுவிச்சு உன் இதயத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி நான் செய்கிறேன். உன் தோல்விகளுக்கெல்லாம் ஆறுதலாக இருந்து உன் வெற்றிக்கான விடையாக நான் நிற்க போகிறேன். தனிமையில் நீ இருந்தாலும் உனக்கு துணையாக நான் இருந்து உன் புன்னகையை மீண்டும் மலர வழிகாட்டுவேன் என் செல்லமே. என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லா வகையிலும் வெற்றி நிச்சயம் கிடைச்சே தீரும். நீ புன்னகையோடு சந்தோஷமாக வாழும் வாழ்க்கையை இனி யாராலும் தடுக்க முடியாது. உன் இதயத்தை காக்கும் இந்த சாயப்பா உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நீ மகிழ்ச்சி கொள்ளும் விதத்தில் தரதான் போகிறேன். இனிமே நீ புது வாழ்க்கையை புத்துணர்ச்சியோடு புதுசாக துவங்கி வாழும்படி இந்த சாயப்பா நான் செய்கிறேன். வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து கொண்டு அதை அழகாக மனமகிழ்ச்சியோடு வாழ தயாராகு. உன் உள்ளத்தில் இருக்கும் கவலைகளை எல்லாம் நீ எல்லாருக்கிட்டையும் போய் சொல்ல வேணாம். ஏன்னா மற்றவங்க கிட்ட போய் நீ சொல்றதால மற்றவங்க எல்லாரும் உன் கதையை கேட்பாங்களே தவிர யாரும் உனக்கு தீர்வு தரப்போவதில்லை. அது இன்னுமே கூட உன் மனசுமையை தான் அதிகரிக்கும். அதனால என்கிட்ட வந்து சொல்லு. உன் மனசுமையையும் பாரத்தையும் குறைச்சு உன் கவலைகளை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. என் அருள் நிச்சயமாக உன் மனக்கவலைகளுக்கெல்லாம் ஒரு மருந்தாக இருக்கும். உன் மனசு முழுவதையும் நீ என்னிடம் ஒப்படைத்து விட்டாலே இந்த சாயப்பா உன் காத்திருப்புக்கெல்லாம் பலனாக உனக்கான புண்ணியத்தை அள்ளி தருவேன். என்னை முழுமையாக நம்பி வாழும் உன்னை நான் ஒருபோதும் அழுகவோ தவிக்கவோ விடமாட்டேன். மனிதர்கள் உன் வாழ்க்கையில உனக்கு உருவாக்கிய தடைகளை நினைத்து மனம் தளர்ந்து போகாதே. என் கருணை கதவை இங்கு யாராலும் மூட முடியாது. என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைச்சு என் ஆசீர்வாதத்தால் நீ நல்லபடியாக வாழும்படியும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். எனக்கு நீ எதுவும் இல்லையே, எனக்கு எந்த நல்லதும் நடக்கலையேன்னு நீ வருத்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை உயர்வானதாக நான் கொடுக்க போகிறேன். வீடு வாசல் சொத்து சுகம்னு உன் பிள்ளைகளுக்கும் உன் குடும்பத்துக்கும் தேவையானதை கொடுத்து உன்னை பாதுகாத்து மதிப்பும் மரியாதையும் மிக்க ஆளாக வாழ வைக்க போகிறேன். உள்ளத்தில் நேர்மையோடு வாழும் உனக்கு எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். உன் விதியை முடிவு செய்யக்கூடியது இந்த சாயப்பா நான் தானே. அதனால் முதல்ல பயத்தை தூக்கி எறி, நம்பிக்கையை இறுக்கமாக பிடிச்சிக்கோ. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு உன் வாழ்வை உயர்த்துவேன் என் செல்லமே. ஒரு சோத்து பறக்க உன் கையிலேருந்து கிழிது விழுந்துச்சுன்னா நீ அதை பெருசாக நினைக்க மாட்ட. ஆனால் அதே ஒரு சோற்று பறக்கைய எறும்புகள் எடுத்துட்டு போச்சுன்னா அந்த ஒரு பருக்கை பல உயிர்களுக்கு ஆதாரமான உணவாக இருக்கு. இப்படிதான்
உன் வாழ்க்கையில் நீ சாதாரணமாக நினைச்சு அலட்சியம் செய்கிற பல விஷயங்கள் பல பேருக்கு மிகவும் அத்தியாவசியமானதா, அவசியமானதா, தேவையானதாக இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில எந்த விஷயத்தையும் எதையுமே சாதாரணமாக அலட்சியமாக நினைக்காதே. ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை எல்லாம் சரியா பயன்படுத்திக்கிட்டு அதை எப்படி உன் வெற்றிக்கானதாக மாற்ற முடியும்னு யோசிச்சு செய்யு. எல்லா வகையிலும் நீ செய்த நன்மைகளும் நல்ல செயல்களும் கண்டிப்பா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில உன்னை பெருமை அடைய செய்யும். வாழ்க்கைங்கிறது, மனித வாழ்க்கைங்கிறது எப்போதுமே பாசத்துக்கும் தன்மானத்துக்கும் நடுவே சிக்கி கொள்ளக்கூடிய விஷயமாக தான் இருக்கு. அன்பு பாசம் மற்றவங்களுக்காக நீ பார்த்தீனா நீ தன்மானத்தை இழந்து தலை குனிந்து உள்ளம் வலிக்க தனியா கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இல்லை எனக்கு தன்மானம் தான் பெருசு, நான் செய்கிறத தான் செய்வேன்னு நினச்சின்னா ஓ மனசு நல்லா இருக்கும். ஆனால் உறவுகள் எதையாவது உனக்கு குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால பாசமும் பெருசு தன்மானமும் பெருசுன்னு ரெண்டையும் சமநிலையில் வைக்க பழகு. எதை விட்டாலும் நீ உன்னை இழக்கக்கூடாது. உன் மன அமைதிதான் உனக்கு பெரிய செல்வம் என்பதை புரிந்து உணர்ந்து நடந்துக்கோ. நீ நிம்மதியா மகிழ்ச்சியா வாழ்வதற்கேற்ற சூழ்நிலைகளை எல்லாம் இந்த சாயப்பா உனக்காக உருவாக்கி தர்றேன். நீ போகும் பாதையில நீ செய்யும் வேலைகள்ல உனக்கு நல்லது நடக்கும்படியும் நல்வாய்ப்பு கிடைக்கும்படியும் உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். நீ செய்கிற எந்த முயற்சியும் வீணாக போகாது என் செல்லமே. உனக்கு தேவைப்படும் பணம் உன்னை வந்து சேரப்போகுது. எல்லா செலவுகளையும் குறைத்து உனக்கான வரவை நான் அதிகரிக்கிறேன். இப்போது உன்னை வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் உன்னை விட்டு மெதுவாக விலகி போய் உன் மனசுக்கு அமைதி கிடைக்கும்படி இரவோடு இரவாகவே அதற்கான வேலைகளை செஞ்சு முடிச்சிடுறேன். நாளையிலிருந்து நிச்சயம் நீ அதீத மகிழ்ச்சி அடைவாய் என் செல்லமே. நீ எடுத்த ஒரு நல்ல முடிவு நாளைக்கே அதற்குரிய நல்ல பலனை உனக்கு கொடுக்க போகுது. உன் பக்கமா உனக்கு சாதகமா இருக்கிற இந்த சாயப்பா இந்த இருள் சூழ்ந்த இரவை மெதுவாக விலக்கி நாளை விடியலை உனக்கான விடிவு காலமாக மாற்ற போறேன். இத்தனை நாளா உன் மனசுல இருந்த காயமும் கவலையும் மெதுவாக ஆறத் தொடங்கும். நீ சிரிக்க மறந்து போய் எல்லாத்தையும் நினைச்சு சோகமா கவலையா இருந்ததெல்லாம் மாறி இப்போது ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். என் அருளால எல்லா காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமா நடத்தி தர்றேன். நீ பயந்துகிட்டு இருக்க விஷயத்தை எல்லாம் சரி செஞ்சு உனக்கு மன அமைதியை கொடுத்து உன் பாதை தெளிவடையும்படியும் நான் பார்த்துக்கிறேன். கண்ணை மூடி நீ என்ன நினைச்சினாலே உன் வாழ்வின் சுமைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக குறையத் தொடங்கும். நீ எப்போதும் நம்பிக்கையோடு முன்னேறிப்போ. உன்னை தடுக்க இனி எதுவும் வராது என் செல்லமே. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்ன்றதை புரிஞ்சுக்கோ. உள்ளம் நிரம்பிய உண்மையோடு நீ என்னிடம் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் இந்த சாயப்பா நான் பதில் கொடுக்குறேன். இனி எந்த வகையிலும் நீ கஷ்டப்பட நான் விடமாட்டேன். என் அருளை அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமாக நான் இருப்பேன். உன் மனசுலையும் உன் வாழ்க்கையிலையும் இனி எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் செல்லமே. நீ புதிதாக கர்ம வினைகள் எதுவும் செய்யலேனாலும் உன் பழைய கர்ம வினைகள் உன்னை இந்த அளவுக்கு பாடாப்படுத்துதுன்னா அதை பார்த்துக்கிட்டு இந்த சாயப்பா சும்மா இருப்பேனா என்ன? இதோ எந்த கர்ம வினையும் செய்யாமலேயே கஷ்டப்படும் உனக்கு அனைத்தையும் சரி செஞ்சு உன் மனசை நல்லபடியாக அமைதிப்படுத்தி உன் வாழ்க்கையை வைரம் போல ஜொலிக்க வைக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில் நீ அமைதியாக கவனமாக பொறுமையாக நடந்துக்கிட்டாலே எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். இனிமே உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பி இப்போது நிம்மதியாக தூங்கு. உன் விருப்பப்படியே உன் வாழ்க்கை மாறும்.